Hi everyone, welcome back to Design with Ramuk. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக நான் DALL-E E2 அப்படிங்கிற ஏஐ பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இப்போ தான் வந்து ஆக்சஸ் கிடைச்சது. அதை சும்மா ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து என்னுடைய மோஸ்ட் ஃபேவரட்டை கடைசியாக இன்க்ளூட் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக ரிப்ளிகேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டு, அதோட ஃபுல் இது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சூப்பரான வெப்சைட்டுங்க. இது யாருக்கெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாறுமாற எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். எப்படின்னா 2K கிட்ஸாக இருக்கட்டும், 90s கிட்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி. உங்கள்ட்ட ஒரு பிளட் ஃபோட்டோஸ் இல்லை உங்களோட ஓல்டு ஃபோட்டோஸ் கொஞ்சம் இதாக இருக்குது, கம்ப்ளீட்டாக ஃப்ரீங்க இப்போதைக்கு. ஓகேவா? சூப்பராக இருந்துச்சு. அதை தான் நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஒன்றுமே இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோவை அன்ஸ்பிளாஷில் எடுத்துட்டேன். திரும்ப அதை அப்படியே அந்த வெப்சைட்டில் தூக்கி போட்டு இந்த மாதிரி அவுட்புட்ஸ் கிடைச்சிது. மேபி இங்கேயே கூட வைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எடுத்த ஃபோட்டோவை இந்த மாதிரியான அவுட்புட் கிடைக்கும் போது வேறு லெவலில் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அண்ட் இதை வந்து டேலியிலேருந்து கொஞ்சம் லாஸ்ட்டில் டேலியை பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டேலியை பற்றி நான் வீடியோ தனியாக டிஸ்கிரிப்ஷனில் போடுற கொஞ்சம் லேட் ஆகும், எடிட்டிங்கில் இருக்குது. ஸோ இது முடிஞ்சு அதுக்கப்புறம் அடுத்த வீடியோ வரும். ஸோ அதை பார்க்கும்போது இதுவும் கொஞ்சம் அப்படியே கடைசியில் இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இக்னோர் பண்ணிடுங்க. அப்படி இல்லை பார்க்கலைன்னா அங்கேயும் பார்த்துங்க. ஸோ ஓகே, இப்போது என்ன மேட்டர்னா, அவ்வளோ சூப்பராக இருந்ததுனால இது ஒரு 3 minutes வீடியோ தான். உங்கள்கிட்ட என்னென்னலாம் பழைய ஃபோட்டோஸ் இருக்கோ, இல்லை உங்கள்கிட்ட வீட்டில் ஃப்ரேம் போட்டிருக்கீங்களோ, பிளர் ஃபோட்டோஸாக இருக்கலாம். ஸோ அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. 10ல் ஒரு 3 நாளுன்னு நான் சொன்னேன். ஒரு 5 ஃபோட்டோ 6 ஃபோட்டோ தரமாக இருக்கும். அது வந்து சின்ன சின்ன இடத்துல அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கும். நான் ஃபுல் டீட்டெயிலாக ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிட்டு பேசுவேன். ஸோ அந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணி பாருங்கள். அண்ட் ஒன் ஆஃப் த மை ஃபேவரட் ஏஐ ஃபோட்டோஸை ஓரளவுக்கு பிளர்டு ஃபோட்டோஸை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குது. நீங்கள் ஓல்டு ஃபோட்டோஸாக இருந்தால் கூட ஃபோட்டோ எடுத்து நீட்டாக ஆல்ட்ரு பண்ணி லிட்டில் பிட் பட்டிட்டிங்கிறீங்க பார்த்தீங்கன்னா தரமாக கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுவும் ஆஸ் யூஷுவல் ப்ரொமோஷன் கிடையாது, பட் நான் கொஞ்சம் எக்ஸைட் ஆகிட்டேன். ஸோ அதனால் கொஞ்சம் ஓவராக விஷயம் தான். பாய். ஸோ அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். பாய். ஆக்சுவலாக க்ளோஸ் பண்ணிட்டு போலிங்க, கண்டினியூ தான் பண்ணுறேன். ஓகே, ஓல்டு ஸ்கூல் இமேஜஸ் ஒரு சின்ன வேலை இருக்கு. அச்சோ, ஸ்டூடெண்ட் இமேஜஸ், ஓல்டு ஃபோட்டோ. ஓகே, கொஞ்சம் லைட்டாக பிளர்ரான அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஃபோட்டோ எடுத்துப்போம். இதுன்னு இவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். அன்ஸ்பிளாஷ் சூப்பரான வெப்சைட்டுங்க. ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு குவாலிட்டி இல்லாத இமேஜ் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கலான்னு பார்த்தேன். அன்ஸ்பிளாஷில் குவாலிட்டி இல்லாமல் கேட்கறது தப்பு தான். ஓகே, ஏபிஎஃப்ஐடா என்ன இப்படி பங்கம் பண்ணுறீங்க? ஸ்மால் இதுக்குள்ளே குவாலிட்டி கம்மியாக இருக்கு. ஓகே, எதுக்குன்னா இங்கே வந்துட்டு காப்பி பேஸ்ட் ஒர்க் ஆகுமே. எனக்கு இந்த ஆப்ஷன் ரொம்ப பிடிக்கும். காப்பி பேஸ்ட் ஒர்க் ஆகலைங்க. டவுன்லோட்ஸ் ஃபர்ஸ்ட் ஃபோர். ஓகே, இந்த வெப்சைட்டோட வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் பிளர்ராக இருக்க ஃபோட்டோஸை நீங்கள் கொடுத்தீங்கன்னா, பட் என்ன பண்ணுதுன்னா கண்ணு வாய் இதெல்லாம் கொஞ்சம் டச்சப் பண்ணிடுது. பட் ஒரு 10 ஃபோட்டோ ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு 3 ஃபோட்டோ நல்லா தான் எடுக்கலாம். உங்கள் பழைய ஃபோட்டோ இது ஃப்ரேம் இருக்குது, இல்லை எங்கேயாச்சும் ஃபோட்டோஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதையே நீட்டாக முடிஞ்ச அளவுக்கு கிளாரிட்டியாக ஃபோனில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதில் யூஸ் பண்ணி பாருங்கள். எனக்கு இது ஓகேவாக இருந்துச்சு. ஸோ இதையுமே காட்டிடலாம் அப்படின்னு நினச்சேன். நான் என்ன பண்ணேன்னா, நேற்று டேலியில் ஒரு இமேஜ் க்ரியேட் பண்ணிட்டேன். க்ரியேட் பண்ண இமேஜை எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டேன். ரிசல்ட்ஸை நீங்களே பார்த்துருப்பீங்க. நானே லைட்டாக மெர்சல் ஆகிட்டோம். வேறு லெவல் இருக்குங்க. எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணியிருக்குன்னு பாருங்க. எனக்கு இந்த ஏஐ ஃபேவரட்டுங்க. எதுவுமே சொல்ல வேண்டாம், புரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. பட் மேபி என்னாச்சுன்னா, ஆக்சுவலாக நான் என்னுடைய ரியல் ஃபோட்டோஸ் போட்டு பார்க்கும்போது சம்டைம்ஸ் வந்து எப்படி வந்ததுன்னா, லிட்டில் பிட் எக்ஸ்ட்ராவா, ஏன்னா நம்ம ஃபேஸை நம்ம பார்த்துட்டே இருக்கோம்ல, அந்த டைமில் மட்டும் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். என்னடா கொஞ்சம் மாற்றிடுச்சோ அப்படின்ட்டு. பட் மற்றபடி இந்த வெப்சைட் ஃப்ளாலெஸ்ஸு. கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். replicate.com. அண்ட் வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ் அவங்களுக்கு. இந்த ஏஐ மாசாக வேலை செய்யுது. DALL-E E2 எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. மேபி ப்ரோ வெர்ஷன் இருக்கான்னு எனக்கு தெரியல. நீங்களே நம்ம ட்ரை பண்ணி பார்த்தது பார்த்தீங்க, எனக்கு அவ்வளோக்கா செட் ஆகலை. பட் இந்த ரெப்ளிகேட் சூப்பராக இருக்கும். நீங்களே பாருங்க டிஃப்ரென்ஸை எந்த அளவுக்கு இருக்குன்னு, எந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் பல்லில் அந்த டீட்டெயில்ஸ் இருக்குல்ல அந்த அளவுக்கு இருக்குது. அண்ட் இதை ஹை குவாலிட்டி வெர்ஷனாகவும் டவுன்லோடும் பண்ணிக்கலாம்.
ஸோ இன்னைக்கு வரைக்கும் ஃப்ரீ தான், அது இன்னொரு விஷயம். ஸோ இந்த ஃபோட்டோவுக்கும் அந்த ஃபோட்டோ பேக்ரவுண்டில் இருக்கும். மேபி நான் இன்னொருக்கா டவுன்லோட் பண்ணுறேன். இதுதான் நான் டவுன்லோட் பண்ண எக்ஸாக்ட் சைஸு. இந்த ஃபோட்டோவையும் அப்படியே இங்கே பார்ப்போம். இந்த ஃபோட்டோவுக்கும் அப்படியே இந்த டேப் இதுக்கும் இருக்குது வித்தியாசத்தை பாருங்க, எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்களேன். ஸோ எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வெப்சைட் ரெப்ளிகேட் சூப்பராக ஒர்க் ஆகுது. அதோட வெப்சைட்டையும் கொஞ்சம் டைப் பண்ணுறதுக்கும் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் வேணால் கீழே கமெண்ட்டில் கொடுக்குறேன், நீங்கள் எடுத்துங்க, டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஓகே, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேரக்டாக கொடுக்குறேன், பட் வேணா ட்ரை பண்ணி பாருங்கள், இல்லைன்னா ஓகே. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சு, பட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஹேவ் நைஸ் டே, see you soon next video, bye bye. அண்ட் வந்து இந்த வீடியோவை என் ஃபோன் எடுத்து எப்படி அங்கே வைக்க போகிறேன், டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் ட்ரை பண்ணுவேன். ஸோ ஏதாச்சும் கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா மன்னிச்சிருங்க, bye bye. அண்ட் அப்படியே அவுட்ரோவும் கொடுத்துருப்பாரு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங், ஹேவ் நைஸ் டே, see you soon next video.